நிமிஷம் நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். என்னன்னா மேக்ஸிமம் வந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. நானே வந்து எனக்குன்னு தனியாக பிளேட் இருக்கு, அதில் வந்து சில்வர் பிளேட்டாக வாங்கி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ஹெல்த்தி. அண்ட் மேக்ஸிமம் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுங்க. டோன்ட் யூஸ் த பிளாஸ்டிக். ஓகே ப்ளீஸ். அண்ட் நம்ம வாங்க இப்போ சாப்பிட போகலாம். இப்போ தான் நான் வந்து குக்கரே ஓப்பன் பண்ண போகிறேன். வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு சிக்கன் பிரியாணி தான். அதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன், ஃபிஷ் ஃப்ரை அம்மா செஞ்சுருக்காங்க. அண்ட் ஆம்லேட். அதுக்கப்புறம் என்னென்னா சுட சுட பிரியாணி. இது நானே செஞ்சேன். எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அண்ட் இது என்னென்னா வந்து இது வந்து கொழுப்பு கிரேவி. இது வந்து அம்மா செஞ்சோம், நாங்கள் எல்லோரும் சேர்ந்து செஞ்சோம். சாப்பிட்டு உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். வாங்க இப்போ போய் சாப்பிடலாம். நான் போட போகிறேன் சாப்பாடு. எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. சிக்கன் பிரியாணி அதுவும். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஒரு நிமிஷம் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்படியே எங்களோட ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு தேடி வந்துட்டே இருக்கும்.